ஹாய் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் டாக்டர் திவ்யா பேசுகிறேன். இந்த ஆஸ்துமா வீசிங்க்கு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் தர்றதுக்காக இந்த லங் 1 அப்படிங்கிற பாயிண்ட்டு நம்மளோட காலர் போனுக்கு கீழே இருக்குது. அந்த பாயிண்ட்டை அழுத்தி 3 ஃபிங்கர்ஸை வச்சு மைல்டு ப்ரெஷரில் ரைட் சைட் 3 டைம்ஸ், லெஃப்ட் சைட் கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணலாம். அடுத்து இந்த சுஜோக் பாயிண்ட்டுங்கிறது கையில் இந்த பாயிண்ட் நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, மென்ஷன் பண்ண இடத்துல கரெக்டாக 2 பூண்டு அந்த இடத்துல வச்சு செல்லுஃபன் பேப்பர் டேப் போட்டோன்னா அது நல்லா ரிலீவ் பண்ணும். இன்ஸ்டன்ட் ரிலீஃப்க்கு தாராளமாக இந்த சுஜோக் பாயிண்ட் யார் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. இது எப்படி செய்கிறதுங்கிற டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணலாம். தேங்க்யூ.